வணக்கம், நான் ராஜேஷ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது டாடா டியாகோ ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் உள்ள கார்களை எப்படி டிரைவ் பண்ணுறது அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்க்கலாம். டாடா டியாகோ ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ். ஓகே, இது ஏன் அப்படின்னா இன்னைக்கு நிறைய பேர் மேனுவல் கார் ஓட்டிகிட்டு இருப்பாங்க, மேனுவல் கியர் உள்ள கார் ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு திடீர்னு ஒரு ஆட்டோமேட்டிக் கார் எடுக்கும்போது அவங்களுக்கு சரியாக குழப்பம் இருக்கும். ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ என்கிட்ட இந்த கார் டாடா டியாகோ நிற்கிது. இந்த காரில் இந்த கியர் மூமெண்ட்ஸை நம்ம எப்படி டிரைவ் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்க்கலாம். சரி, இப்போது டாடா டியாகோவோட ஆட்டோமேட்டிக் மூமெண்ட்டை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஆட்டோமேட்டிக் கியரோட மோடு பார்ப்போம். இந்த கியரில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ அப்படின்னு இருக்கு. இதுக்கு ஆட்டோமேட்டிக் மோடுன்னு அர்த்தம். என் அப்படின்னா நியூட்ரல், ஆர் அப்படிங்கிறது ரிவர்ஸ் மோடு. ஓகே, இதுக்கு கீழ்ப்பக்கம் பார்த்தீங்கன்னா எஸ் அப்படின்னு இருக்கும். எஸ் அப்படிங்கிறது ஸ்போர்ட் மோடு. இந்த பக்கம் எம் அப்படிங்கிறது மேனுவல். நம்ம ஆட்டோமேட்டிக் இல்லாமல் மேனுவலாக ட்ரைவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த கியரை மேனுவலாக இப்படி ட்ரைவ் பண்ணிக்கலாம். அதுக்காக எம் கொடுத்துருப்பாங்க. சரி, இதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா வண்டியை நீங்கள் ஒரு இடத்துல நிறுத்திட்டு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ஏ, அதாவது ஆட்டோமேட்டிக் அப்படிங்கிற இடத்துல தான் இது கியர் இருக்கணும். வண்டி எங்கேயாவது நிறுத்திட்டு போனீங்க அப்படின்னா நாம் மேனுவல் காரில் ஃபஸ்ட் கியரில் போட்டு இறங்குவோம் இல்லையா, ஹேண்ட் பிரேக் போட்டுட்டு ஃபஸ்ட் கியரில் இறங்குவோம் இல்லையா மேனுவல் கியர் கார்களில். அதே மாதிரி இதில் ஏ அப்படிங்கிற மோடில் போட்டு நாம் இறங்கி போகிறோம். சரி, இப்போ நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த கியரை நியூட்ரல் என் அப்படிங்கிற இந்த மோடுக்கு கொண்டு போகணும். ஆனால் நீங்கள் அந்த என்கிற மோடுக்கு கொண்டு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன பண்ணணும், பிரேக் பிடிக்கணும். காலில் பிரேக் பிடிக்கணும். நம்ம ஆட்டோமேட்டிக் கார் பொறுத்தளவில் நம்மளுடைய இடது காலுக்கு வேலையே கிடையாது. ஸோ இந்த காலை இங்கே ஒரு ரெஸ்ட் ஆம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், இதில் ரெஸ்ட்டாக வச்சுக்க வேண்டியதான். இடது காலுக்கு வேலையே கிடையாது, வலது காலுக்கு மட்டும்தான் ஒர்க். பிரேக் அண்ட் ஆக்சிலேட்டர் மாற்றி மாற்றி இதை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். சரி, இப்போ நம்ம நியூட்ரலில் போட்டுட்டு பிரேக் பிடிச்சிட்டு தான் நீங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும். அப்படின்னா தான் வண்டி ஸ்டார்ட் ஆகும், இல்லைனா ஸ்டார்ட் ஆகாது. ஓகே, இப்போ இக்னிஷன் ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஓகே, வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சா? ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா என் அப்படின்னு வந்திருக்கு பாருங்கள். நம்ம நியூட்ரலில் போட்டு தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்போ இதில் ஆட்டோ பக்கத்தில் என் நியூட்ரலில் இருக்குது அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? ரைட்டு. இப்போ வண்டி ரன்னிங்கில் இருக்குது. இதுக்கு மேலே சிட்டி அப்படின்னு போட்டிருக்கு பாருங்கள். மேலே ஒரு லைட் எரியுதா, சிட்டி மோடு. இது சிட்டி மோடில் இருக்குது. சிட்டியில் ட்ரைவ் பண்ணும்போது பிக்கப் ஒரு நார்மலாக இருக்கும் பிக்கப். அதுக்காக அந்த சிட்டி மோட் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபியூயல் எஃபிஷியன்சி, ஓரளவுக்கு மைலேஜ் கிடைக்கும் அப்படின்றதுனால இதில் இந்த மோடில் எஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுக்கு பேர் ஸ்போர்ட் மோடு. அதாவது ஹைவேல நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகணும், கொஞ்சம் குயிக்காக போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த எஸ் அப்படிங்கிறத ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இது எஸ் மோடுக்கு, ஸ்போர்ட்ஸ் மோடுக்கு மாறிடும். இப்போ நான் அமைக்கிட்டேன், இங்கே பாருங்கள், அதில் ஸ்போர்ட் மோடுக்கு மாறிட்டு பாருங்கள். மாறிட்டா? ஸ்போர்ட் மோடுக்கு மாறி இருக்கு. இப்போ நான் ஸ்போர்ட் மோடை எடுத்து விட்றேன், திருப்பி ப்ரெஸ் பண்ணேன்னா சிட்டி மோடுக்கு மாறிடும். அதே மாதிரி நான் ஸ்போர்ட் மோடில் ட்ரைவ் பண்ண நினச்சிங்கன்னா திருப்பி அமுக்கினீங்கன்னா அது ஸ்போர்ட்ஸ் மோடுக்கு மாறிடும். இதுக்கு தான் இந்த ஸ்போர்ட் மோடு சுவிட்சு. ஓகே, இப்போ பக்கத்தில் இருக்கிறது மேனுவல். நாம் மேனுவலாக ட்ரைவ் பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னா ப்ளஸ் மைனஸ் நம்ம கியரை மேனுவலுக்கு மாற்றிக்கலாம். அதுக்காக இந்த மேனுவல் மோடு. சரிங்களா? ஓகே, இப்போ நீங்கள் கியரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ நாம் இந்த வண்டியை எப்படி டிரைவ் பண்ணுறது அப்படின்ற விஷயத்தை இப்போ பார்க்கலாம். இப்போ வண்டியை நம்ம ஸ்டார்ட் பண்ண பிறகு நியூட்ரலில் இருக்கிற இந்த கியரை நம்ம என்ன பண்ணுறோம், ஏ அப்படிங்கிற மோடு, ஆட்டோ மோடுக்கு சேஞ்ச் பண்ணுறேன். சேஞ்ச் பண்ணும்போது கண்டிப்பான முறையில் பிரேக்கில் கால் இருக்கணும். சரி, இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா பிரேக்லேருந்து காலை எடுத்துகிட்டு ஆக்சிலேட்டரில் கொடுக்க போகிறேன். ஆக்சிலேட்டர் கொடுக்கும் பொழுது இங்கே பார்த்தீங்கன்னா வண்டி மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டு. இப்போ இதில் ஃபர்ஸ்ட் கியர் அப்படின்னு இருக்கா, அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ செகண்ட் மாறிட்டு, நான் ஆக்சிலேட்டர் மட்டுமே கொடுத்தா போதும், அது தானாகவே கியரை சேஞ்ச் பண்ணிடுது இல்லையா. 4
அடுத்து 5. 5 கியர் உண்டு டியாகோவில். 5ஆவது கியர் மாறிடுச்சு. இப்போ கியர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் இருக்குது இல்லையா? ஓகே. இப்போ நம்ம இப்படி போயிட்டு இருக்கும்போது நான் வந்து ஆக்சிலேட்டரில் வந்து கால் எடுக்கிறேன்னு வைங்களேன், ஸ்லோ பண்ணுறேன் அப்படிங்கும்போது இப்போ நான் வந்து ஆக்சிலேட்டரில் கால் எடுக்கிறேன். இப்போ வந்து வண்டி ஸ்லோ ஆரம்பித்த பிறகு இந்த கியர் வந்து தானாகவே டவுன் ஆக ஆரம்பிச்சிடும். 4, 3, 2. வண்டி நிறுத்திட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக அது வந்து என்ன வந்துடும், ஃபஸ்ட்டில் வந்துடும். 1 அப்படிங்கிற கியருக்கு வந்து வந்துடும். சரிதானா? இப்போ இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் வண்டி நின்ன உடனே ஒருவேளை நான் சிக்னலில் நிற்கிறேன்னு வைங்களேன், சிக்னலில் நிற்கும் போது கண்டிப்பாக டெஃபினட்டாக அந்த எண்ணுக்கு மாற்றிடணும், அதாவது நியூட்ரலுக்கு மாற்றிடணும். நீங்கள் ஆட்டோ மோட்லேயே ரொம்ப நேரம் நின்னீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் மைலேஜ் வந்து ட்ராப் ஆகும். அதாவது என்ஜின் ரன்னிங்கில் இருக்கும், பட் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பிரேக்கை பிடிச்சி வச்சுருப்பீங்க இல்லையா? அப்போ வண்டி போகிறதுக்கு முயற்சி பண்ணும்போது நீங்கள் பிரேக் பிடிச்சி வச்சுருக்கனால உங்களுக்கு வந்து என்ஜின் வந்து பவர் கொஞ்சம் அவுட்புட் கொடுத்துட்டே இருக்கனால மைலேஜ் ட்ராப் ஆகும். அப்படின்னால சிக்னலில் ஒரு 30 செகண்டெல்லாம் நிற்க வேண்டியிருந்துச்சுன்னா உடனே ஆட்டோலேருந்து நியூட்ரலுக்கு வந்து மாற்றிடுங்க. இந்த ஆட்டோமேட்டிக் கார் டிரைவ் பண்ணுறதுல வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து இந்த மேட்ரு. ஸோ இப்போ அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ரிவர்ஸ் எப்படி போகிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ என் அப்படிங்கிறதுலேருந்து நம்ம ரிவர்ஸ் போட போகிறோம். எந்த கியர் போடும்போதும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், பிரேக் பிடிக்கணும். நான் உங்களுக்கு உதாரணத்துக்கு பிரேக் பிடிக்காமல் நான் ரிவர்ஸ் போட்டு காட்டுறேன். பிரேக்லேருந்து காலை எடுத்துட்டேன், ரைட்டா? இப்போ நான் ரிவர்ஸ் போட போகிறேன். ஆர் இப்போ என்ன பண்ணுது பாருங்கள், வார்னிங் கொடுக்குது. இப்போ நான் ஆக்சிலேட்டர் கொடுத்து பார்க்குறேன், ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன், வண்டி போகலை. வண்டி போகலையா அப்படி நிற்கிது. இப்போ திருப்பி நான் நியூட்ரல் பண்ணிவிட்டு பிரேக் பிடிக்கிறேன். பிரேக் பிடிச்சிட்டு திரும்ப நான் ரிவர்ஸ் போடுறேன். இப்போ ரிவர்ஸ் கியர் விழுந்துட்டு பாருங்கள், ஆர் அப்படின்னு விழுந்துட்டா இப்போ மூவ் ஆக ஆரம்பிக்கும் பாருங்கள், வண்டி போகுது. போகுதா? ஓகே. ஸோ அந்த பிரேக்கோட இம்பார்ட்டன்ட் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஓகே, அடுத்ததாக வந்து ஸ்போர்ட் மோடு. இந்த ஸ்போர்ட் எஸ்ங்கிற இந்த ஸ்போர்ட் மோடு வந்து எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்க்கலாம். வண்டியை வந்து நான் இப்போ மூவ் பண்ணுறேன், ஆட்டோவில் போட்டு மூவ் பண்ண போகிறேன். இப்போ வந்து அதில் சிட்டி மோடில் இருக்குது இல்லையா, சிட்டி அப்படின்ற மோடில் இருக்குது. இப்போ நான் வந்து ஸ்போர்ட்ஸ் மோடு பண்ண போகிறேன். ஓகே, ஸ்போர்ட்ஸ் மோடில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி கொஞ்சம் குயிக்காக மூவ் ஆகும். ஆர்பிஎம் வந்து அதிகமாக போய் வண்டியை வந்து குயிக்காக மூவ் பண்ண வைக்கும். இங்கே பாருங்கள், வண்டி ஸ்பீடு வந்து அதிகமாக போகும். இதுதான் ஸ்போர்ட் மோட். ஓகே, இப்படி போயிட்டு இருக்கும்போது நான் வந்து மேனுவல் மாறணும்னு நினைக்கிறேன் சார், எனக்கு வந்து ஆட்டோ வேண்டாம், நான் வந்து மேனுவல் மோடு எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து இப்போ மேனுவல் மோடு போடுறதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்படி ரன்னிங்கில் இது வந்து நீங்கள் வண்டியை நிப்பாட்டி போடணும் இல்லை, வண்டி போயிட்டு இருக்கும்போதே நீங்கள் பண்ணிடலாம். வண்டி போயிட்டு இருக்கும்போதே இப்படி போட்டிங்கன்னா இது மேனுவல் மோட். மேனுவல் மோடில் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த கியரில் போயிட்டுருக்கீங்களோ அந்த கியரை காட்டும். இப்போ நீங்கள் கியரை கூட்டணும் அப்படின்னா, இப்போ 4th கியர்லேருந்து 5th பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இப்படி ப்ளஸ் பண்ணி விடணும். இப்படி ப்ளஸ் பண்ணி விட்டிங்கன்னா இதில் 5வது கியர் மாறிடும். மேனுவல் மோடு பொறுத்தளவில் நீங்கள் தானாகவே கியரை கூட்டலாம், நீங்களே குறைக்கலாம். இப்போ 5வது கியர் போயிட்டு இருக்கிறத வந்து இப்போ 4வது கியர் பண்ணணும்னா உடனே பண்ணிடலாம். இப்படி பண்ணிட்டீங்கன்னா இது 4 ஆகிடும், 4வது கியர். ஓகே, இப்போ அப்படி போயிட்டு இருக்கும்போதே நீங்கள் 3rd கியர் போடணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதே மாதிரி கீழே மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து 3rd கியர் வந்துடுது. திரும்ப நீங்கள் செகண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திரும்ப மைனஸில் போட்டிங்கன்னா செகண்ட் வந்துடும். ப்ளஸ் அப்படிங்கிறது வந்து ஃப்ரண்ட்டில் இப்படி வந்து கூட்டி கூட்டி குறைக்கிறதா அந்த மேனுவல் மோட். ஆனால் நீங்கள் வந்து நம்ம மேனுவல் கார் ஓட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதை ட்ரைவ் பண்ண முடியாது. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ப்ளஸ் கூட்டிகிட்டே போகலாம். ஒருவேளை நீங்கள் வந்து 5th கியரில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வண்டியை ஸ்லோ பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கியரை லோ பண்ணணும்னு அவசியம் கிடையாது, அது தானாகவே ஸ்லோக ஆரம்பிச்சிடும். அதாவது 5வது கியர்லேருந்து தானாகவே நின்ன உடனே, இப்போ நான் உதாரணத்துக்கு காட்டுறேன். இப்போ 5வது கியரில் ரன்னிங் ஆகிட்டு இருக்கு மேனுவல் மோடில்.
மேனுவல் மோடில் 5வது கியரில் போயிட்டுருக்கிற காரை வந்து நம்ம பிரேக் பண்ணுறோன்னு வைங்களேன். நான் கியரை எதுவுமே டச் பண்ணலை, என் கை வந்து ஸ்டீரிங்கில் தான் இருக்குது. இப்போ நான் வந்து ஃபுல்லாக பிரேக் பண்ண போகிறேன். பிரேக் பண்ணும்போது பாருங்கள், என்ன பண்ணிடும், தானாகவே வந்து கியரை அது டவுன் பண்ணிடும். நம்ம டவுன் பண்ணணும் அவசியம் இல்லை. இப்போ நம்ம பண்ணக்கூடியது வந்து மேனுவல் மோடில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ளஸ் மைனஸ், அதாவது ப்ளஸ் இந்த இருக்குல்ல, ப்ளஸ் போட்டிங்கன்னா இப்போ 1வது கியரில் இருக்கா, இப்போ நம்ம மூவ் பண்ணும்போது 2வது கியர் மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இப்படி பண்ணிங்கன்னா 2nd கியர், அடுத்து 3rd, இந்த மாதிரி பண்ணிக்கிற வேண்டியதான். இதுதான் மேனுவல் மோட். இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் கியர் வந்து ட்ரைவ் பண்ணணும். இந்த மேனுவல் கியர்ஸ் வந்து உங்களுக்கு ஹைவேல ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு சிட்டிலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இந்த மேனுவல் மோடு. நீங்கள் சிட்டி வந்த உடனே ஆட்டோமேட்டிக்கிலே போட்டுறது வந்து ரொம்ப நல்லது. ஸோ நான் வந்து இப்போ ஆட்டோமேட்டிக் போட்டேன், ஆட்டோமேட்டிக்கிலே போயிடலாம். எனக்கு ஸ்போர்ட் மோடில் வந்து மைலேஜ் ரொம்ப குறைவாக கிடைக்கும், அதனால் நான் வந்து சிட்டி மோடுக்கு மாற்ற போகிறேன். ஓகே, இப்படி தான் வந்து டாடா டியாகோ வந்து ஆட்டோமேட்டிக் ட்ரைவ் பண்ணுற கான்செப்ட். ஓகே, நான் வந்து டாடா டியாகோ ஆட்டோமேட்டிக் இந்த காரை வந்து ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டேன். நல்லா தான் இருக்குது. பட் என்ன தான் இருந்தாலும் சரி, நம்ம அந்த மேனுவல் கார் ஓட்டுவோம் இல்லையா, மேனுவல் கியர் கார்கள் ஓட்டக்கூடிய அந்த பர்ஃபார்மன்ஸும் அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனும் வந்து இந்த கார்களில் அதிகமாக வர்றதில்லை. ஏன்னா ஆட்டோமேட்டட் டிரான்ஸ்மிஷனில் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நம்ம விருப்பத்துக்கு வந்து அது கியர் மாற்ற முடியாது இல்லையா, அதோடைய மூமெண்ட்டுக்கு தான் அது போகும். ஏற்கனவே ப்ரோக்ராமிங் செய்யப்பட்ட அந்த மூமெண்ட்டில் தான் அது போகும். இதே இது மேனுவல் கார்னா நம்ம ஒரு இடத்துல ஓவர்டேக் பண்ணணும், ஒரு காரை ஓவர்டேக் பண்ணணும் அப்படின்னா இமிடியேட்டாக 5வது கியரில் இருந்து நம்ம 4வது இல்லை 3வது கியருக்கு உடனடியாக வந்துட முடியும். ஆனால் இந்த மாதிரி கார்களில் அந்த மாதிரி வர முடியறதில்ல. அது விருப்பத்துக்கு அதோடைய ப்ரோக்ராமிங் ஏற்றாப்புல தான் அது போகுது. அதனால் சடன் பிக்கப்பு, சடன் ஓவர்டேக்கிங்கெல்லாம் அந்த ஆட்டோமேட்டிக் கார்கள் வந்து சரியாக வராது. அது மாத்திரம் இல்லை, ஒரு விதமான ஒரு லேகிங் வந்து லைட்டாக இருக்குது பார்த்துங்க. அந்த கியர் வந்து மாறும்போது இது ஆட்டோமேட்டட் டிரான்ஸ்மிஷன்லையும் சிவிடிலையும் பார்த்தீங்கன்னா லைட்டாக நீங்கள் ஃபீல் பண்ண முடியுது. அந்த 1வது கியர்லேருந்து 2வது கியர் ஆகும்போது ஒரு சின்ன லேகிங், அப்படியே அது ரொம்ப பிக்கப் குறைஞ்சி அது கூடுற மாதிரி ஒரு சின்ன லேகிங் இருக்குது. அது வந்து கொஞ்சம் ஒரு அன்கம்ஃபர்டபுளாக தான் ஃபீல் பண்ண முடியுது. இருந்தாலும் இந்த ஆட்டோமேட்டிக் கார்கள் வந்து யாருக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது அப்படின்னா, இந்த சென்னை சிட்டி, ஹைதராபாத் சிட்டி, இந்த மாதிரி சிட்டிகளில் வந்து ட்ரைவ் பண்ணுறதுக்கு, கிளட்ச் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது தவிர்த்து லேடிஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய பேர் ஈஸியாக ட்ரைவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்து உண்மையிலே ஒரு உபயோகமான கார் தான். பட் என்னுடைய கருத்து வந்து எப்போவுமே மேனுவல் கார்ஸ் வந்து அது ஒரு விதமான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்கக்கூடியது. பட் டாடா டியாகோ இன்னைக்கு நான் ட்ரைவ் பண்ணி பார்த்த அளவுக்கு வந்து ரொம்ப நல்லா தான் இருக்குது. இந்த கியர் பாக்ஸ் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. பிக்கப்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட் மோட்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அது நல்லா இருக்குது. அது குயிக்காக பிக்கப் ஆகி போகுது. எனிவே, தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச்.